மழை காலத்தில் பறவைகள் அனைத்தும் தங்களது கூட்டினுள் அடைந்து கொள்ளும் கழுகினை தவிர அக்கழுகுகள் அம்மழை மேகத்திற்கு மேலாக பறந்து சென்று தங்களது இலக்கினை அடைந்து கொள்கின்றன. இவ்வுலகில் பல்வேறு வகையான பறவைகள் இருந்தும் நாம் கழுகுகளையே வானின் அரசன் என்கின்றோம். அவற்றை கம்பீரத்தின் குறியீடாக காண்கின்றோம், வெற்றியின் அடையாளமாக காண்கின்றோம். கழுகுகள் தன் பயணத்தில் எப்போதும் தனித்தே நிற்கின்றன. அவை காக்கைகளுடனோ அல்லது குருவிகளுடனோ இணைந்து பறப்பதில்லை. ஏனெனில் இது போன்ற குறுகிய இலக்குள்ளவர்கள் என்றும் அதன் வளர்ச்சிக்கு ஒரு தடையாகவே இருப்பார்கள். அது வானுயர்ந்து பறப்பதற்கு தடையாக இருப்பார்கள். எனவே இது போன்ற சிறுமையானவர்களை கழுகுகள் புறக்கணிக்கின்றன. ஒரு கழுகு எப்போதும் இன்னொரு கழுகுடனேயே பறக்கின்றது. நீ யாருடன் அதிக நேரத்தை செலவிடுகின்றாயோ மிக விரைவில் அவர்களில் ஒருவனாகவே நீ மாறிவிடுகின்றாய். ஒரு கழுகினால் தன்னை விட பலம் மிக்கதொரு விலங்குடனும் தைரியமாக போராட முடியும். அவை எதை கண்டும் பயம் கொள்வதில்லை, தன் இலக்கினை அடையும் வரை பின்வாங்குவதில்லை. இந்த அணுகுமுறையே கழுகை விட பலம் மிக்க உயிரினங்களுக்கு கூட கழுகின் மீது மிக பெரும் பயம் தோன்றும் காரணமாக உள்ளது. வேகமான காற்றை கண்டு பிற பறவைகள் ஒளிந்திருக்க இக்கழுகுகள் மட்டும் அக்காற்றின் உதவியோடு வானுயர்ந்து தன் சிறகுகளை அசைக்காமலேயே அக்காற்றில் மிதந்தபடி தன் இலக்கை அடைகின்றன. தன் முன்னே இருக்கும் தடையை கண்டு பிற பறவைகள் ஒதுங்கிக் கொண்டிருக்கையில் இக்கழுகுகள் மட்டும் அத்தடையை கொண்டே தன் பயணத்தை மேலும் இலகுவாக்கிக் கொள்கின்றன. எப்போதும் இங்கு பிரச்சனைகள் ஒன்றாகவே இருக்கும். ஆனால் அப்பிரச்சனைகளை ஒருவன் எவ்வாறு அணுகுகின்றான் என்பதை பொறுத்தே அவன் வாழ்வில் வெற்றி அடைகின்றானா இல்லையா என்பது தீர்மானிக்கப்படுகின்றது. நண்பா, வாழ்வில் உன் முன்னே தடைகள் தோன்றும் போதும் உன் வாழ்க்கையோர் போராட்டமாக மாறும் போதும் இக்கழுகினை எண்ணிக்கொள், இதன் மனப்பான்மையை எண்ணிக்கொள். இக்கழுகுகள் எவ்வாறு தன் முன்னே இருக்கும் தடைகளை தன் பலமாக மாற்றிக் கொள்கின்றதோ தன் சக்திக்கு மீறியதொரு போராட்டமாக இருந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்கின்றதோ அதுபோல எவராலும் அசைக்க முடியாத ஒரு அசுரனாக நீ மாறு. உன் முன்னே இருக்கும் தடைகளை கொண்டே முன்னேற கற்றுக்கொள். உன் மனவேதனைகளை எரிபொருளாக்கி அதை கொண்டே உன் பயணத்தை வேகமாக்கு. நிச்சயம் நீயும் ஓர் அரசனாக மாறி கம்பீரமாக தலை நிமிர்ந்து வாழ்வாய்.